இந்த குளிர்காலத்துல அதிக பேர் சஃபர் ஆகக்கூடிய ஒரு விஷயம் சளி, இருமல் தொந்தரவு, சைனசைட்டிஸ், அலர்ஜி போன்ற விஷயங்கள். இதுக்கான ஒரு டிப் தான் இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இதுக்கு கொத்தமல்லி விதை வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு 10 மிளகு ஆட் பண்ணி நல்லா இடிச்சு ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அண்ட் ஒரு பாத்திரத்துல ஒரு 1/2 கிளாஸ் அளவுக்கு பால் எடுத்துட்டு அதே 1/2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். ஆட் பண்ணிட்டு கொதிக்க விடுங்க. இதை பாயில் பண்ண பிறகு இதுல ஒரு பிஞ்ச் வந்து டர்மரிக், 2 பிஞ்ச் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம இடிச்சு வச்சிருந்த கொத்தமல்லி விதை பிளஸ் மிளகு 2த்தையும் இதுல ஆட் பண்ணி நல்லா பாயில் பண்ண விடுங்க. பாயில் பண்ண பிறகு இதை வந்து ஃபில்டர் பண்ணிட்டு இதோட சேர்த்து கொஞ்சம் பனங்கற்கண்டு ஆட் பண்ணி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த சளி, இருமல் தொந்தரவு இது எல்லாமே குறையும்.